பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இந்த கேஜ்குள்ளே பார்த்திங்கன்னா நாங்களே இந்த மரம் மாதிரி வெட்டிட்டு வந்து எல்லாமே செட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஊஞ்சல் வச்சுருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் அழகாக உக்காந்து ஊஞ்சல் ஆடும். அதுக்கு எதனா பசி எடுத்துச்சுன்னா பயங்கரமாக கத்திகிட்டே இருக்கும், சவுண்ட் கொடுத்துட்டே இருக்கும். நம்ம அந்த டைமுக்கு வந்து அதுக்கு ஃபீட் பண்ணோன்னா சாப்பிட்டுட்டு அமைதியாக இருக்கும். இந்த இதில் பார்த்திங்கன்னா பானையில் வந்து குட்டீஸ் இருக்குது. ஃபுல் வியூ பாருங்கள் இதோடது. அதே மாதிரி இந்த சைடு ஒரு கேஜ் வச்சுருக்கோம். இதுலேயும் பாருங்கள். பானைக்குள்ளே பார்த்தீங்கன்னா பானைக்குள்ளேயும் குட்டீஸ் நிறைய இருக்காங்க. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 4 பேர்டு வந்து ரெட் ஐஸில் இருக்குது. ரெட் ஐஸ் பார்த்திங்கனாலே தெரியும், ஒயிட்டில் ரெட் ஐஸ் தெரியுதுங்களா? இது வந்து ரொம்ப ரேர். இந்த ரெட் ஐஸ் வந்து மற்றதெல்லாம் பிளாக்லேயே இருக்கும். இவங்கெல்லாம் என்ன சாப்பிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா தெனை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தெனையை போட்டு வச்சுடுவோம். அதே மாதிரி இந்த கோலக்கட்டி இருக்குது தெரியுங்களா? கோலக்கட்டியும் நம்ம வச்சிட்டோன்னா நல்லா சாப்பிட்டுக்கும். தண்ணி இதோட கொத்தமல்லி கீரை வெரைட்டிஸு எந்த கீரை போட்டாலும் நல்லாவே சாப்பிடுவாங்க இவங்க. அந்த பேக் சைடு பார்த்திங்கன்னா ரெட் ஐஸ் நிறைய இருக்காங்க. அதே மாதிரி இதை சேல்ஸுக்கும் உண்டு. உங்களுக்கு எதனா வேணும்னா நீங்கள் காண்டாக்ட் நம்பர் நான் ஷேர் பண்ணுறேன். காண்டாக்ட் நம்பர் வச்சுட்டு உங்களுக்கு நீங்கள் பேராக வாங்கிக்கலாம். அதே மாதிரி காக்டைலும் இருக்குது. பார்த்தீங்கன்னா மேலே போய் சர்க்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க அவங்க. ஹாய். இது வந்து ரொம்ப குட்டி, இன்னும் அதுக்கு வந்து ஃப்ளை ஆகவே தெரியல. குட்டி பேர்டு. அவங்க அம்மா பார்த்திங்கன்னா உள்ளே போய் எவ்வளோ அழகாக ஃபீட் பண்ணுறாங்க. பானைக்குள்ளே பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும். தனிஷ்காவுக்கு ரொம்பவே பிடிக்கும் லவ் பேர்ட்ஸ் எல்லாமே, பயங்கர இன்ட்ரெஸ்ட் வளர்க்குறதுல. தனிஷ்கா கொத்தமல்லி இருந்தால் எடுத்துகிட்டு வா. இப்போ பார்த்தீங்கன்னா புதினாவும் கொத்தமல்லி தரேன். எப்படி ஃபாஸ்ட்டாக வாங்குவாங்க பாருங்கள். சொல்லைந்தா வாடா வாடா, வாங்க வாங்க வாங்க. யாருக்கு வேணும்? ம் இந்தா. பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் ஓடி வராங்க சாப்பிட. இந்தடா. கீழே போட்டாச்சா? எடுத்துக்கோ, போ எடுத்துக்கோ. இந்த உங்களுக்கு வேணுமா? உங்களுக்கு வேணுமா? வர இருங்க இந்தாங்க. ஏய், சண்டை போடக்கூடாது.
ஏய் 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 உங்களுக்கு எதனா பேர்ட்ஸ் வேணும்னா நான் கொடுக்குற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேர் வந்து 450 வரும் ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். உங்களுக்கு சூப்பராக வந்து பேக் பண்ணி உங்களோட அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணி விட்டுறாங்க. கொடுக்குற நம்பருக்கு உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா தனித்தனியாகவும் பேர்ட்ஸோட வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் புதுசாக பார்க்குறவங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ. மீண்டும் சந்திப்போம்.